ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எர்த் பீமுக்கு முன்னாடி கல் குத்துறோம். அது வந்து எட்ஜான் பிரிக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எர்த் பீம் வந்து நேச்சராக வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் டச் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த பிரிக்ஸை வந்து மேலே நம்ம குத்துறோம். இது வந்து என்னென்னா, அதாவது பில்டிங்குடைய ஸ்கின்னு பிளிந்த் பீம், எர்த் பீம் அந்த மாதிரி நம்ம போடும்போது அது டைரெக்டாக கிரவுண்ட் ஃப்ளோரில், அதாவது இந்த கிரவுண்டில் டச் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி கல் குத்துறோம். இது வந்து நம்ம எந்த இதுனாலும் பண்ணலாம். நார்மலான நம்ம காலவாசல் கல் அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி ஃப்ளையாஸ் பிரிக்ஸ்லேயும் நம்ம பண்ணலாம். ஃப்ளையாஸ் பிரிக்ஸ்லேயே பண்ணுங்கள், ஏன்னா அதான் வந்து ரொம்ப எக்கனாமிக்கலு. ஏன்னா இது ஜஸ்ட்டு வந்து ஒரு சர்ஃபேஸு, அந்த காங்கிரீட் சர்ஃபேஸு டேரெக்டாக கிரவுண்டில் வந்து டச் ஆகக்கூடாது. ஏன்னா அந்த கரையான் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மேலே ஏறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்காக தான் இதை நம்ம பண்ணுறோம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கல் குத்துறதுக்கு பதிலாக 1.5 ஜல்லி போடுவாங்க, ஒரு 3 இன்ச்சு திக்னஸுக்கு போட்டுட்டு அப்படியே அது மேலே வந்து எர்த் பீமை வந்து கம்பி கட்டி காங்கிரீட் போடுவாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்டை பொறுத்தவரையில் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பள்ளமேடு இருக்குது. முன்னாடி மேடாகவும் பின்னாடி வந்து பள்ளமாகவும் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கல்லை வந்து நம்ம குத்துவசமாகவும் படுக்கவசமாகவும் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் ஈவனான லெவலில். சாயில் எதுவும் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கல் குத்தும் போது அந்த மண்ணை வந்து டோட்டலாக தோண்டி எடுத்துருங்க. நமக்கு வந்து கீழே வந்து தரை வந்து ஹார்டாக இருக்கணும். இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன எங்கிட்ட இருக்கிற சில இது நான் ஏற்கனவே வந்து வாஸ்து பண்ணுறதுக்காக சில கல் வாங்கியிருந்தோம், நம்ம ஒரு 200 கல்லுக்கிட்ட. ஸோ அதையுமே வந்து வேஸ்ட் பண்ணல, எல்லா மெட்டீரியலும் எஃபெக்டிவாக நம்ம பில்டிங்கில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஃப்ளையாஸே நார்மலாக போடுற மாதிரி பண்ணலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கல்லுமே குத்துக்கல்லாக இருக்காது. பார்த்திங்கன்னா ஒரு கல் படுக்கவசமாக இருக்கும், ஒரு சில இடத்துல வந்து குத்தாக இருக்கும். குத்துக்கல் தான் போடணும் அப்படின்ற மாதிரி கிடையாது. அந்த சாயிலுடைய, அதாவது நம்ம நேச்சுரலாக நம்மளுடைய பிளாட் சர்ஃபேஸ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த கல்லோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து மாறும். சிலது படுக்கவசமாக வரும், சிலது குத்துவசமாக வரும். ஸோ அப்படி தான் இங்கே அரேஞ்ச் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஃபுல்லாக அவங்க பார்த்தா தெரியும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இனிஷியலாக வந்து ரூமை பிரிக்கிறதுக்கான பேஸ் லேயர்னே சொல்லலாம். இப்போ இந்த குத்துக்கல் வந்து நம்ம குத்துறது வந்து எப்படின்னா, நம்ம ஆக்சுவல் பிளான் படி ஒவ்வொரு ரூமாக பிரித்து இந்த கல்லை வந்து குத்தி விட்டுருவோம். இதுக்கு மேலே தான் அப்படியே எர்த் பீம் வரும், அப்படியே பில்டிங்கு மேலே வரும். ஸோ இதை வந்து ரொம்ப அக்யூரேட்டாக பார்த்து வந்து நம்ம மெஷர்மெண்ட் படி இந்த கல்லை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும் குத்துக்கல்லை. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா ரூமையும் வந்து பிரிச்சுட்டோம். இது வந்து கிச்சன் பொஷனு எல்லா ரூமே பக்காவாக வந்து இந்த இதுபடி பிரிச்சுட்டோம். அது பெட்ரூமு, ஹாலு, போர்ட்டிகோ, ஃப்ரண்ட் பெட்ரூமு, டாய்லெட்டு எல்லாமே நம்ம பக்காவாக பிரிச்சிட்டோம். அதில் இதுக்கு மேலேயே அப்படியே வந்து நமக்கு எர்த் பீம் வந்துடும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பிரிக் ஒர்க் பண்ணி பில்டிங்கை ரைஸ் பண்ணி நம்ம மேலே கொண்டு போகிறோம். பார்த்திங்கன்னா நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு நம்ம பக்காவாக மார்க்கிங் பண்ணியிருந்தோம். ஒரு போஸ்ட்டு கூட வந்து கவர் இல்லாமல் அவுட் ஆகலை. கரெக்டாக வந்து அந்த பிரிக்கு நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கோமோ அதுக்கு நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். இதில் பாருங்கள், இதான் நம்ம எர்த் பீம் ட்ராயிங்கு. இதிலே வந்து நம்ம காமிச்சிப்போம் போர்வெல் பாயிண்ட்டு, சம்பு, செப்டிக் டேங்க்கு எல்லாமே அதில் வந்து டீட்டெயில்டாக இருக்கும். இது பிரகாரம் தான் இப்போ நம்ம அங்கே பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து டிசைன்ஸ் தான். நம்ம வந்து யூஸ்வலாக போடுற ராட்ஸ் எல்லாம் போட மாட்டோம். எங்கெங்கே என்ன லோடு வருதோ அந்த லோடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ராட்ஸை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு எர்த் பீம் காங்கிரீட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். தேங்க்யூ.